ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் கிவ்வே நடந்துட்டுருக்கு, பார்க்காதவங்க பாருங்கள், பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு பாப்பெட் ஃபிட்ஜெட் டாய் தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு ஃபுல் கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். நமக்கு இவ்வளோ தேவையில்லை, அதனால் இதை ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இதை இன்னொரு ஹாஃபாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த பீஸ் மட்டும்தான் இப்போ தேவைப்படும். அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த பீஸ் தான் தேவைப்படும். இப்போ இதை இந்த மாதிரி இன்னொரு ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபெவிகால் இல்லைனாக்கா ஃபெவிஸ்டிக் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை இந்த மாதிரி ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கிள் போடுறதுக்கு உங்கள்கிட்ட ஸ்டென்சில் இருந்துச்சுன்னா ஸ்டென்சில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனாக்கா ஃபெவிஸ்டிக் ஃபெவிகால் அதோட மூடி கூட யூஸ் பண்ணலாம். மேலே கொஞ்சமாக கேப் விட்டுட்டு உங்களுக்கு எத்தனை சர்க்கிள் போட முடியுமோ அத்தனை சர்க்கிள் போட்டுக்கோங்க. எனக்கு 3 சர்க்கிள் போட வந்தது. மேலே எதுக்கு கேப் விட சொன்னேன்னா அங்கே நம்ம ஒரு க்யூட்டான ஒரு எமோஜி மாதிரி வரைஞ்சிக்கலாம். அதுக்கு தான் 3 பாப்பெட் ஃபிட்ஜெட் டாய் வர மாதிரி எனக்கு இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா இதே மெத்தடில் இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த எமோஜி போட்டிருந்தோம் இல்லையா, அதை ஸ்கெட்ச் யூஸ் பண்ணிவிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளோதான். இப்போ அடுத்து இந்த மாதிரி ஓப்பன் க்ளோஸ் மாதிரி ஆகிடும். இப்போ இந்த மேலே நம்ம எமோஜி வரைஞ்சி அந்த சர்க்கிள் போட்டோம் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் செலோ டேப் யூஸ் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட நல்லா ஒரு பெருசான செலோ டேப் இருந்ததுன்னா ஒரு தடகையிலேருந்தே முடிச்சிடலாம். என்கிட்ட சின்னதாக இருந்ததுனால ஒரு 3 வாட்டி பக்கத்தில் போடுற மாதிரி இருந்தது. இப்போ போட்டுட்டேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருந்த அந்த செலோ டேப்பை சிசர் யூஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் இப்போ கிவ்வே நடந்துட்டுருக்கு. நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்கன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு, இன்றைக்கி எனக்கு கிவ்வே கொஸ்டின் என்னென்னா இந்த ஒரு கிராஃப்ட்டுக்கு நான் என்னென்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத கமெண்ட்டு சொல்லுங்கள். இப்போ நான் கட்டர் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு அப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு ஓட்டை மாதிரி கிடச்சிரும் இல்லையா, அந்த ஒரு ஹோல்குள்ளேருந்து நான் சிசர் யூஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி இந்த 3 சர்க்கிளையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே அந்த பார்டர் மாதிரி அதை வச்சுக்கிட்டு அந்த பின்னாடி இருந்தது இல்லையா அந்த பேப்பர்லேயும் சர்க்கிள் போட்டுக்கோங்க. சர்க்கிள் போட்டாச்சு. இப்போ இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு இந்த மாதிரி 2 பக்கட்டும் 3 ஹோல் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நான் இப்போ பிங்க் எடுக்கிறதுனால அது கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக ப்ளூ கலர் நல்லாயிருக்குமேன்னு ப்ளூ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஆல்ரெடி அதில் 3 சர்க்கிள் போட்டோம் இல்லையா, அதோட பெருசாக 3 சர்க்கிள் போட்டுக்கோங்க. இதையும் அதே மாதிரி செலோ டேப் யூஸ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். பின்னாடியும் செலோ டேப் போடணும், முன்னாடி பின்னாடி 2 பக்கட்டும் போடணும். அந்த பிங்க் கலருக்கு முன்னாடி மட்டும் போட்டிங்கனாலே போதும். இப்போ அந்த சர்க்கிளை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பிங்க்கில் போட்டிருக்கதோட ப்ளூவில் பெரிய சர்க்கிளாக போடுங்க. இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ இதில் இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் அது மேலே எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கோன் ஷேப் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி. இல்லை ஒரு செலோ டேப் இருக்குது இல்லையா, அதை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஒரு மாதிரி கோன் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். கீழே ஷார்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி 3த்தையும் இதே மாதிரி செஞ்சாச்சு. இப்போ குழியாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல நான் குட்டி குட்டியாக ஒரு 4 செலோ டேப் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை அப்படியே அந்த பேப்பரில் வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிடுங்க. அதே மாதிரி மற்ற 2த்துக்கும் பண்ணிடலாம். செலோ டேப் அந்த பிங்க்கில் ஒட்டுற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த பக்கம் இருக்குது இல்லையா, இதில் ஃபெவிகால் இல்லைனாக்கா ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா அதோடு சேர்த்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளுடைய பாப்பெட் ஃபிட்ஜெட் டாய் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு அந்த ஷார்ப்பாக இருக்குல்ல எட்ஜஸ், அதை ஷார்ப்பாக இருக்கிறது பிடிக்கலன்னா நீங்கள் கர்வியாக கூட வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிவிட்டு நம்ம மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் கிவ்வே கொஸ்டினும் கேட்டிருக்கேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் ப்ரீஃபாக சொல்லுங்கள். தேங்க்யூ.